இன்னைக்கு இவனுங்க என்ன மாதிரி அமௌண்ட் போடலனா வாங்குவானுங்க மண்ட ஷாட். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. கடல்ல இருக்கும் தண்ணி போடுறா பண்ணி 5 10 நீ கொஞ்சம் வாயை போடு. யாரை பத்தி வாய மூட சொல்ற போடா வீட்டுக்கு. காதுல போடுவோம் தோடு கரெக்டா இந்த அமௌண்ட் போடு. வாட் ப்ரோ இட்ஸ் வெரி ராங் ப்ரோ. போயிட்டு வாங்க. எப்பா தம்பி இந்த ஒரு சேரை போட்டு அப்படியே கெத்தா போயிடுறா. யாரை பத்தி டான்ஸ் ஆடுறா மண்ட ஷாட். உனக்காக ஒரு ஆட்டு போட்டு போயிரு. 5 ரூபாய் லெஸ் ஸ்ரீமாஸ் மாசேன் அப்படியே விட்டுரு. மன்னிச்சிரு ப்ரோ. எனக்கே அட்வைஸ் போடா வீட்டுக்கு. சாரி ப்ரோ யூ ஆர் ரிஜெக்டட். இனி எவனும் ஜெயிக்கிற மாதிரி இல்லடா. மேல இருக்கு வானம். இப்பெல்லாம் சப்ஸ்கிரைபரே காணும். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் கம்மியா இருக்குன்னு நினைக்காதீங்க. நல்ல கண்டென்ட் போட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் லைக் போட்டா சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. நீ செல்ல வெள்ள பண்ணி நீ யாவது இந்த அமௌண்ட் போட்டுடலாம். லாஃப் அமௌண்ட் வேற லெவல் கைஸ். இவன் தான் நம்மளோட வின்னர்ப்பா.